ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்சுக்கு என்னடா பண்ணலான்னு யோசனை பண்ணேன். சரி லெமன் ரைஸ் பண்ணலாம், சூப்பரா இருக்குமே அப்படின்ட்டு தான். ஈஸியாவும் இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம் இல்லைங்களா. அதனால லெமன் ரைஸ் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சவன 1 ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே 2 வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கேங்க. அதுவும் இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த பிறகு 1/2 கப்பு கடலை எடுத்து தோலெல்லாம் நீக்கி இந்த மாதிரி தோல் இல்லாம கடலையை இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனவுடனே இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு அதுவும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு இது கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்த பிறகு ரொம்ப வாசனையா நல்லா இருக்குங்க லெமன் ரைஸ். இது கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துருங்க. இப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு லெமனை எடுத்து நல்லா ஜூஸ் பிழிஞ்சு வச்சிருக்கேங்க. இந்த நேரத்துல அந்த பிழிஞ்சு வச்ச ஜூஸை எடுத்து அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே சால்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்துட்டு நான் ஏற்கனவே 1 டம்ளர் ரைஸை வடிச்சு நல்ல ஒரு தட்டுல ஆற வச்சு வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இப்போ இந்த ரைஸ் எல்லாம் இந்த பவுல்ல அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. எல்லா ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆன உடனே கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்க. நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. இந்த லெமன் ரைஸோட உருளைக்கிழங்கு ஃப்ரை, சேப்பங்கிழங்கு ஃப்ரை எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலுங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாத்தீங்களா. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, தேங்க்யூ.